ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிரிபிள்ஸ் ஆஃப் விஜயிலேருந்து விஜயமேஸ்வரி பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் பொரியல் செய்யும்போது கொலன்னு இல்லாமல் வலுவலுப்பு தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா 2 டிப்ஸுங்க. ஒன்று வந்து நீங்கள் பொரியல் செய்யும்போது வெங்காயத்துக்கு அப்புறம் வெண்டைக்காய் போட்டதுக்கப்புறம் வெண்டைக்காய் வணக்கிக்கிட்டே இருங்க. அது வணக்கிக்கிட்டே இருக்கும்போது அதோட வலுவலுப்பெல்லாம் கீழே போய் ஒரு லேயர் மாதிரி இதாகுங்க. அந்த லேயர் அப்படியே விட்டுட்டிங்கன்னா கீழே அடிப்பிடிச்சிரும். அந்த லேயரையும் சேர்த்து எடுத்து கிளறிக்கோங்க. அதை 2 தடவை 3 தடவை அப்படியே லேயர் பிடிச்சிட்டே இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வறுவறுப்பெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு செப்பரேட்டாக பிரிஞ்சிடும். அது ஒன்று பண்ணலாங்க. இல்லைனா ரெண்டாவது அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் எண்ணெயை ஊற்றி ஃபஸ்ட்டு ஒரு வெண்டைக்காயை நல்லா ஒரு வறுத்துட்டு வேற ஒரு வடைச்சட்டி எடுத்து வேற ஒரு வடைச்சட்டியில் தனியாக கூட பொரியல் பண்ணலாங்க. ரெண்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக சுவை கூட்டுறதுக்காக நீங்கள் வந்து தேங்காய் பூவோட இந்த நடக்கல்லையும் அரைச்சி கூட நீங்கள் போடலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.